ஹரே கிருஷ்ணா. ஆயிடும். சின்ன வயசு தானே மாதாஜி உங்களுக்கு? என்ன மாதாஜி? சின்ன வயசா இருக்கிறதுனால சீக்கிரம் ஜாயின் ஆயிடும் மாதாஜி. ஆமாமா, ஆயிடும். ஹோப்ஃபுல்லி. ஹரே கிருஷ்ணா. லெஃப்ட் தான் சரியில்லை நினைச்சு, ரைட்டும் சரியில்லை, அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரைட் இல்ல, ரைட், லெஃப்ட் இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபகதா மயா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்து दीनबंधो जगत्पते गोपेशु गोपिका कांता राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनीति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम हरे रामा राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे हरे. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. हरे कृष्णा. प्रभु நீங்க ஷேர் பண்றீங்களா? ஓகே. 8.26 now. Yes, Prabhu. Okay. Yeah. Hare Krishna. Yes, Padma Mataji, you can start. Eke Krishna nama kare sarva papa nasha premera karena bhakti karena prakasha. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Eka Krishna name kare sarva papa nasha premera karena bhakti karena prakasha. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தினை அபராதமின்றி எளிமையாக உச்சரிப்பது எல்லா பாவச் செயல்களையும் வைத்து விடுகிறது. இவ்வாறாக பிரேமைக்கு காரணமாக திகழும் தூய பக்தி தொண்டு தோன்றத் தொடங்குகிறது. பொருளுரை: ஒருவன் பாவ வாழ்விலிருந்து விடுபடாவிடில் பகவானின் பக்தி தொண்டில் நிலை பெற இயலாது. இது பகவத்கீதையில் 7.28 உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மனாம் தேத்வந்த்வ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவர்தா. முற்பிறவிகளிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு யாருடைய பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டனவோ, யார் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். பாவ வாழ்வின் எல்லாவித களங்கங்களிலிருந்தும் முற்றிலுமாக தூய்மை அடைந்தவன் சற்றும் பிறழாமல் குறிக்கோளில் இருமையின்றி பகவானின் தெய்வீக அன்பு தொண்டில் ஈடுபடுகிறான். இந்த யுகத்தில் மக்கள்
பெரும் பாவிகளாக உள்ள போதிலும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை எளிமையாக உச்சரிப்பதால் பாவ விளைவுகளிலிருந்து அவர்கள் விடுதலை பெற முடியும். ஏக கிருஷ்ண நாமே, கிருஷ்ண நாமத்தை உச்சரிப்பதால் மட்டுமே அது சாத்தியமாகும். இது ஸ்ரீமத் பாகவதத்திலும் 12.3.51 உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கஹ. சைத்தன்யம் மகாபிரபுவும் இதனை நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார். சாலையில் செல்கையில் அவர் பின்வருமாறு பாடுவது வழக்கம். கிருஷ்ண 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 ஹே, கிருஷ்ண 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 ஹே, கிருஷ்ண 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 ரக்ஷமா, கிருஷ்ண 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 பாகுமாம், ராம ராகவா ராம ராகவா ராம ராகவா ரக்ஷமாம், கிருஷ்ண கேசவ கிருஷ்ண கேசவ கிருஷ்ண கேசவ பாகிமாம். ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரின் திருநாமத்தை உச்சரிப்பானேயானால் அவன் படிப்படியாக பாவ வாழ்வின் எல்லா விளைவுகளிலிருந்தும் விடுபடுகிறான். அபராதமின்றி உச்சரிப்பதும் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிப்பதன் பலத்தினால் மேன்மேலும் பாவ காரியங்களில் ஈடுபடாமல் இருப்பதும் அவசியமாகும். இவ்விதமாக ஒருவன் தூய்மை அடையும் போது அவனது பக்தி தொண்டு அவனில் உறங்கியுள்ள பிரேமையின் எழுச்சிக்கு காரணமடைகிறது. ஒருவன் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரித்து மேன்மேலும் பாவச் செயல்களிலும் அபராதங்களிலும் ஈடுபடாமல் இருந்தால் போதும். அவனது வாழ்வு தூய்மையுற்று அவன் பக்குவத்தின் 5ஆம் நிலைக்கு வருகிறான். அதாவது பகவானின் அன்பு தொண்டில் ஈடுபடுகிறான். பிரமோபும் அர்த்தோ மகான். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Not able to hear you, Mataji. கேக்கல மாதாஜி. மாதாஜி மியூட்ல இருக்கீங்க. என் மை டியர் பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட் 7.28ல இங்க படிச்சிருக்கோம் இல்லையா? ஏஷாம் ஸ்வந்தகத பாபம் ஜனனாம் புண்ணிய கர்மனாம் ஸ்வந்த மோன நிர்முக்தா பஜந்தே மாம் திருட விருதாக. இது விடுங்க, இது நம்ம எக்ஸாம்க்கு படிச்சோம் மாதாஜி. எக்ஸாம்க்கு படிச்சது ஓகே, பட் அது எந்த எந்த ஸ்லோகம் எங்க படிச்சோம் நம்ம? இது சொல்லலனா இது பகவத்கீதா, இது இங்கே எழுதியிருக்காங்க. ஓகே, சோ நான் சொன்னது வந்து இதே மாதிரி மீனிங். அதாவது என்னோட பழைய சின்ஸ் எல்லாம் உனக்கு தெரியும், நீ வந்து அதெல்லாம் எடுத்துட்டு நான் உன்னை வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லி வேற எங்கேயோ சொல்லியிருக்காரு. அவரு எங்க சொன்னாரு? வெரி நைஸ். ஸ்லோகா number அக்னேனய சுபதராயே அஸ்மான் விஸ்வானி தேவா வயுனானி வித்வான் யோ யோ ஜஸ்மா ஜுஹுரானமேனோ பூயிஸ்தேதாம் நமே யுக்திம் விதேமா. ரைட்? சோ பூயிஸ்தாம் தே நமே உக்திம் விதேமா. சோ எல்லாமே என்ன வந்து கம்ப்ளீட்டா, அதாவது நான் உனக்கு ஃபுல்லா சரண்டர் அடைகிறேன், என்னோட பாவங்கள் எல்லாம் அழிச்சிடுன்னு. இது ஃபர்ஸ்ட் அவரு படிக்கிறச்சே நான் நினைச்சேன், ஐய எப்படி நம்ம பாவம் எல்லாம் எப்படி கம்ப்ளீட்டா 0 ஆக்கலாம், கொஞ்சமாவது நம்ம பனிஷ்மெண்ட் அனுபவிக்கணுமேன்னு. அப்ப எனக்கு புரியல அர்த்தம். இப்பதான் புரிஞ்சிச்சு, பனிஷ்மெண்ட்னா போய் நரகத்துல போகணும்னு. நரகத்துல பயம் இருக்கா இல்லையான்றதுலாம் அப்புறம் வச்சுக்கலாம், அது வேற டிஸ்கஷன். பட் அதே பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம இந்த சர்க்கிள்ல இருந்து எப்படி போறது? சோ இப்ப வந்து நம்ம எங்கேயாவது ரூட் மிஸ் பண்ணிட்டோம்னா வீட்டுல போன் பண்ணி அம்மா அப்பா கிட்ட என்ன சொல்லுவோமா, நான் ரூட் மிஸ் பண்ணிட்டேன், நான் இப்போ லேட்டஸ்ட் ஃப்ரெண்ட், நான் லொகேஷன் ஷேர் பண்றேன், எனக்கு கண்டுபிடிச்சு கூட்டிட்டு போங்க அப்படின்னு. கரெக்டா? நிறைய தடவை நானே பண்ணிருக்கேன், லூஸ் எங்க இருக்கேன்னு தெரியல, அட்லீஸ்ட் எங்க இருக்கேன்னு டைரக்ட் பண்ணுன்னு. இது வந்து நம்ம ஒரு பெரிய தப்பா நினைக்கிறது இல்ல, ரைட்? இதுவும் அன்வான்ட் டென்ஷன் தான் மத்தவங்களுக்கு. பட் இது வந்து அதே மாதிரிதான் நம்ம பண்ற பாவங்களும் ரூட் மிஸ் பண்ண மாதிரி எங்க கோலோகத்துக்கு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் அனுபவிக்கணும், இதெல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம வந்து அனுபவிக்கணும்னு நினைச்சாலே நம்ம நிறைய ஜென்மங்கள் எடுக்கணும், கொஞ்சம்ன்றதே நிறைய ஜென்மங்கள். அதனால நம்ம பாவ கணக்கெல்லாம் 0 ஆகணும்னா அப்பதான் ரீச் பண்ண முடியும். அதனாலதான் பகவத்கீதா, இதே நான் சொல்றேன்னா ஒன்னொன்னுக்கு லிங்க் ஆயிருக்கு. இது கீத இது உபதேச அமிர்தா என்றது கீதா உபதேச அமிர்தா, அது வந்து ஈஷோ உபனிஷத், ரைட்? ரெண்டுமே இது கீதா உபனிஷத், அது இது ரெண்டுமே இன்ஸ்ட்ரக்ஷன் தான். சோ இது எப்படி லிவ் பண்ணணும் அப்படின்னு சொல்ற மாதிரி அது வந்து லிவ் பண்றதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் போட்டிருக்காங்க. சோ அது நம்ம ரிலேட் பண்ணோம்னா நம்ம எல்லாமே கடைசியா எல்லாமே ஒரே பாயிண்ட் தான் சொல்றது அப்படின்னு தெரியும். அதே மாதிரி இதுக்கு ஒன்லி
லாஸ்ட் ஸ்லோகா 18. சோ இதுல நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, இது ஒண்டி சொன்னா பத்தாது. நம்ம நெக்ஸ்ட் வந்து என்னன்னா, இதுக்கு என்ன சொல்யூஷன், சிம்பிள் சாண்டிங் தான். கலியுகத்துல இருக்கிற ஒரே ஒரு என்ன கிஃப்ட் நம்மளுக்கு, அண்ட் இருக்கிறதுலே மிகப்பெரிய கிஃப்ட் என்னன்னா நாம சங்கீர்த்தன். திஸ் சாங் கோஸ் லைக் திஸ். ஹரே கிருஷ்ணா. Krishna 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 hai, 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 Krishna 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 Rakshamam, Krishna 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 Pahimam, Rama Raghava Rama Raghava Rama Raghava Rakshamam, Krishna Keshava Krishna Keshava Krishna Keshava Pahimam, Rama Raghava Rama Raghava Rama Raghava Rakshamam, Krishna Keshava Krishna Keshava Krishna Keshava Pahimam. ஹரே கிருஷ்ணா. இவர் ரோடெல்லாம் இப்படி பாடிட்டு போவாராம். ஏன்னா 24/7 பாடிட்டே தான் இருந்தாரு. ஆனா நம்ம எப்பமாவது பாடணும்னா நம்ம ரொம்ப அப்படியே ஹெசிடேட் பண்ணுவோம், ரைட்? ஒன் ஹூ சிம்பிளி சான்ஸ் ஹரே கிருஷ்ணா மந்த்ரா டஸ் நாட் கமிட் சிம்பிளி சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஆர் ஒஃபென்சஸ், ரைட்? மார்னிங் செஷன்ல ஒரு பிகேடி மாதாஜி கிளாஸ்ல நான் சொன்னாங்க, நம்ம பௌதிக ஆசை நம்ம கண்ணு, ரைட்? பேசிக்லி நானே சொன்னேன், நம்ம மங்களாச்சாரம் பாக்கறச்சு டக்குன்னு ஒரு ஆட் வந்தா ஒரு செகண்ட் அப்படி மைண்ட் போகும் அப்படின்னு. சோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னா, டெய்டி கிருஷ்ணரோட பிக்சரை பார்த்துட்டே இருந்தோம்னா, பிசிக்கலா ஆக்சுவலா மென்டலா பாக்குறது கஷ்டம், நம்மளுக்கு ஃபோக்கஸ் அவ்வளவு இருக்காது. பார்த்தோம்னா அந்த பியூட்டியில மத்த அன்வான்ட் பியூட்டி எல்லாம் நம்ம மறந்துடுவோம் அப்படின்றது தெரியும். ஏன்னா ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தா நீங்க எல்லாம் சொல்லியிருக்கீங்க, கிருஷ்ணர் ஒண்டிதான் நிப்பாரு அப்படின்னு. இட்ஸ் வெரி ட்ரூ. ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்க வேலையில இருப்பாங்க, அவங்க பிஸியா இருப்பாங்க, இல்ல அவங்க வேற கமிட்மெண்ட்ஸ்ல இருக்கலாம், இல்ல அவங்களுக்கு வேற ப்ரையாரிட்டிஸ் இருக்கலாம், இதை நாம மறந்து கூட போயிடுவாங்க. ஆனா 24/7 நம்மள நினைச்சிட்டு இருக்கிறது கிருஷ்ணர். சோ நம்ம எப்பமாவது அவரை பார்த்தோம்னா நம்ம மத்த அன்வான்ட் திங்ஸோ அன்வான்ட் பீப்புளையும் மறக்கிறதுக்கும் அது ஹெல்ப் ஆகும். நான் சொல்றது வந்து அன்வான்ட்னா பிரச்சனைன்றதை மீன் பண்ணல, ஜென்ரலா சொல்றேன். சோ நம்ம வந்து லிப்ஸ்டிக்கை பார்த்து அட்ராக்ட் ஆகலாம், இல்ல ஒரு சிகரெட்டை பார்த்து அட்ராக்ட் ஆகலாம், இல்ல ஒரு நியூஸ் பேப்பரை பார்த்து கூட அட்ராக்ட் ஆகலாம். சோ இந்த மாதிரி எதுவா இருந்தாலுமே வந்து அட்ராக்ட் கண்ட்ரோல்ல இருக்க வைக்கிறது இந்த நாம சங்கீர்த்தனும் நம்ம பஞ்சராத்திரிக விதியில இருக்கிற அந்த பூஜைகள் தான். ஹரே கிருஷ்ணா. பிரேமேரா உதயாயா பிரேமேரா விகாரா ஸ்வேத கம்ப புலா காடி கட்கடாஸ்ரு தாரா ஆஷ்ரு படிங்க மாதாஜி. சாரி. பிரேமேர உதய அய பிரேமேர விகார ஸ்வேத கம்ப புலகாதி கதகதாஸ்ருதார. பகவானின் மீதான தெய்வீக பிரேமை உண்மையாக உதயமாகும் போது வியர்த்தல், நடுங்குதல், இதயம் படபட அடித்தல், குரல் தழுதழுத்தல், கண்களில் கண்ணீர் முதலிய உடல் மாற்றங்களை அது உருவாக்குகின்றது. பொருளுரை: பிரேமையில் ஒருவன் உண்மையாக நிலை பெறும் போது இத்தகு உடல் மாற்றங்கள் தானாக வெளிப்படுகின்றன. இவற்றினை செயற்கையாக நகல் செய்யக்கூடாது. நாம் பௌதிக விஷயங்களை விரும்புவதே நமது நோயாக கூறப்படுகிறது. ஆன்மீக வாழ்வில் முன்னேறும் போது கூட நாம் அந்த பௌதிக பெருமையினை விரும்புகிறோம். இந்த வியாதியிலிருந்து விடுபட வேண்டியது அவசியம். தூய பக்தி தொண்டானது அநியாதி சாட்சிதா சூன்யம், பௌதிக விருப்பங்கள் ஏதுமற்றதாக இருக்க வேண்டும். முன்னேறிய பக்தர்கள் பல்வேறு உடல் மாற்றங்களை வெளிப்படுத்துகின்றனர். அவை பரவசத்தின் அறிகுறிகளாகும். ஆனால் பொதுமக்களிடமிருந்து மலிவான விளம்பரத்தை அடையும் பொருட்டு அவற்றை நகல் செய்யக்கூடாது. முன்னேறிய நிலையினை உண்மையாக அடையும் போது பரவசத்தின் அறிகுறிகள் தாமாக தோன்றும். அவற்றை நகல் செய்வதற்கு அவசியமே இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. So this is very clear. So in the pure devotion இருந்தாலும் அன்யா அபிலாஷிதா சூன்யம், right? All wishes அன்யா அபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருதம் அனுகூலேன கிருஷ்ணானுஷீலனம் பக்தி உத்தம. அதுதான் உத்தம பக்தி. மத்தது எல்லாமே வந்து இமிட்டேட் பண்ணோம் வச்சுக்கோங்களேன், இட்ஸ் a cheap adoration,
இப்போ சீப் அடரேஷன்னா இப்போ இந்த பாடிலி சிம்டம் எல்லாம் உத்தமாதிகாரிஸ்க்கு எல்லாருக்குமே வருமானா வரும். ஆனா அவங்க எக்ஸிபிட் பண்ணுவாங்கன்னா மே நாட் பி. அதனால இவங்க எக்ஸிபிட் பண்றவங்க எல்லாம் உத்தமாதிகாரி அப்படின்னு சொல்ல முடியாது. ரைட். இப்போ இதுவே எடுத்துக்கோங்க. நேத்து கோயிலுக்கு போறச்சே கண்ணுல டக்கு டக்குன்னு பயங்கர தண்ணியா வந்துச்சு. ஆக்சுவலா அது பக்தியா 0. பக்திக்கு வரும் நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அது இல்ல, கால் சமவல்லி. அதுல கண்ணு ஆட்டோமேட்டிக் அழுவும் இல்ல, ஆட்டோமேட்டிக்கா அது ரிஃப்ளெக்ஸ் இல்ல. சோ அதுல வந்துச்சு. நான் நினைச்சேன் சரி பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் எதுவுமே பண்றது இல்ல, எப்பவாவது ஒரு நாள் தோயமாவது கான்ட்ரிபியூட் பண்ணலாமனா நேத்து அந்த ஆசையும் போயிடுச்சு. ஏன்னா அதுவும் எனக்கோசமே வந்துச்சு. ரைட். வலியன்னா நம்மளுக்கு தான். சோ என்ன சொல்றேன், ஆதி ஆத்மிக. சோ ஆதி ஆத்மிக்கு எக்ஸாஸ்ட் ஆயிடுச்சு. சோ எங்க தெய்வீகக்கும் இல்ல, ஆதி நம்ம கிருஷ்ணருக்கும் இல்ல. சோ இது அப்கோர்ஸ் இட்ஸ் நாட் சீப் அடோரேஷன் ஆர் இமிடேஷன், பட் இது மோர் ஆஃப் ரிஃப்ளெக்ஸ் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நிறைய பேர் போறச்சே நிறைய ரீசன்ஸால பண்ணலாம். உடல் வலியலால அழலாம், இல்ல மன வலியினால அழலாம். சோ இந்த மாதிரி கண்ணுல தண்ணி வரலாம். சோ இது ஆக்சுவலி யூ கான் கால் இவங்களெல்லாம் பாவா ஸ்டேஜ்ல இருக்காங்க, பிரேமா ஸ்டேஜ்னு சொல்ல முடியாது. என்ன மாதிரி நிறைய டம்மி பீசஸும் அங்க இருப்பாங்க. சோ பேசிக்லி என்னன்னா பியூர் டிவோட்டிஸ் எல்லாருமே எக்ஸிபிட் பண்ணுவாங்களானாலும் சொல்ல முடியாது. எதுக்குன்னா பிரபுபாதா பாத்தீங்கன்னா இந்த 8 சிம்டம்ஸ் அவர் காட்டினதே இல்லை. ஏன்னா he wants to be a preacher. சோ உத்தமாதிகாரி ஸ்டேட்ல இருந்து அவர் இறங்கி மத்தியமாதிகாரி ஸ்டேட்ல தான் அவர் கிளாஸ் டெலிவர் பண்ணாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்பமோ ஒரு தடவை தான் அவர் வாய்ஸ் சோக் ஆகி ஒரே ஒரு தடவை தான் இந்த என்டையர் லைஃப் he stopped. மத்தபடி இதெல்லாம் நார்மலா இல்ல, எக்ஸ்ட்ராடினரி அந்நியாபிலாஷிதா சூன்யமா இருக்கிற பியூர் டிவோட்டிஸ்க்கு தான் எக்ஸிபிட் ஆகும். நம்மளுக்கு அந்த மாதிரி டிவோட்டிஸ் பாக்குறதுக்கு சான்ஸ் கூட ரொம்ப ரேர்னால we won't come across that. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. अनया से भवशाये कृष्णेर सेवना एक कृष्ण नामेरा फले पाई एत धना. हरे कृष्णा. पढ़िए माताजी. अनया से भवशाये कृष्णेर सेवना एक कृष्ण नामेरे फले पाई एत धना. Translation: as a result of chanting the Hare Krishna Maha Mantra, one makes such great advancement in spiritual life that simultaneously his material existence terminates and he receives the love of Godhead. The holy name of Krishna is so powerful that by chanting even one name, one very easily achieves these transcendental riches. Hare Krishna. Hare Krishna. So very clearly, ஆட்டோமேட்டிக் ஸ்பிரிச்சுவல் லைஃப்க்கு பண்ணணும்னா வெறும் ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் தான். கிருஷ்ண பிரேமே ஆட்டோமேட்டிக்கா வரும். ரைட். அது எவ்வளவு பவர்ஃபுல்லா ஒரே ஒரு தடவை, அதாவது ஒரு நேம்னா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாலே நம்ம பியூரா பண்ணா ஆட்டோமேட்டிக்கா டிரான்ஸ்டென்டல் ரிச்சஸ் வரும். ஆனா அன்பார்ச்சுனேட்லி அது பியூரா நம்மளுக்கு இல்ல, அதனாலதான் ப்ராப்ளம். எஸ் ராஜலட்சுமி ரெடி மாதாஜி, யூ கேன் சாண்ட் ஹரே கிருஷ்ணா. ஏன கிருஷ்ண நாம யாடி லயா பாஹு பாரா தாபு யாடி பிரேம நாஹே நாஹே ஆஷ்ருதாரா ताबे जाने अपराधा ताहते प्रचुरा कृष्ण नाम बीजे ताहे ना करे अनुपुरा. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. हेना कृष्ण नाम यदि लय बहुबारा तबु यदि प्रेम नाहे नाहे अश्रुधारा तबे जानी अपराधता ताहते प्रचुरा कृष्ण नाम बीजे ताहे ना करे अंकुरा. Translation by Sri Bhaktivedanta Swami Prabhupada. Prabhupada ki jai. If one chants the exalted holy name of the Lord again and again, and yet his love for the Supreme Lord does not develop and tears does not appear in his eyes, it is evident that because of his offenses in chanting, the seed of the holy name of Krishna does not sprout. But if one chants the Hare Krishna mantra offensively, one does not achieve the desired result. Therefore, one should carefully avoid the offenses which have already been described in connection with verse 24. Hare Krishna Mataji. Hare Krishna. எத்தனை offenses படிச்சோம்? 10 offenses படிச்சோம் மாதாஜி. 10 offenses against the holy name. Correct? So அதெல்லாம் பண்றதால தான் நமக்கு ஆட்டோமேட்டிக் desired results வரதில்லை அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. चैतन्य नित्यानंदे नाही ये सब विचारा नाम लैते प्रेम देना वाहे अश्रुधारा. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. नित्यानंद नागे ये सब विचारा नाम लैते प्रेम दाना Bhage Ashuradhara. Translation:
but if one only chant with some slight faith the holy name of Lord Chaitanya Nityananda, very quickly he is cleansed of all offenses. Thus, as soon as he chants the Hare Krishna Mahamantra, he feels the exhaust of love for God. Perfect. Srila Bhakti Vedanta Saraswati Thakur remarks in this connection that if one takes shelter of Lord Sri Chaitanya Mahaprabhu and Nityananda, follows their instruction to become more, to learn the tree and humbler than the grass, and in this way chants the only name of the Lord, very soon he achieves the platform of transcendental loving service to the Lord, and tears appear in his eyes. There are offenses to be considered in chanting the Hare Krishna Mahamantra, but there are no such consideration in chanting the name of Gaura Nityananda. Therefore, if one chants the Hare Krishna Mahamantra, his life is still full of sinful activities. It will be very difficult for him to achieve the platform of loving service to the Lord. But if in spite of being an offender, one chants the holy name of Gaura Nityananda, he is very quickly freed from the reactions Hare Krishna Mata. Reactions to his offenses. To his offenses. தமிழ்ல படிச்சிட்டு வானானே இல்ல முடிச்சிட்டு இருக்காங்க பிரபு. It's okay. படிக்கட்டும். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பரஜி. பிரபு படிக்கட்டும் அவங்க. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா வாய்ஸ் கேக்கல. To his offenses. That Chaitanya and Nityananda Mataji, should first approach Lord Chaitanya and Nityananda, worship Gauranga, and then come to the stage of worshipping Radha Krishna. In our Krishna conscience movement, our students are first advised to worship Guru Gauranga, and then when they are somewhat advanced, the Radha Krishna deity is installed, and they are engaged in the worship of the Lord. Hare Krishna Mataji, ஒரு செகண்ட் Mataji இத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பா பண்ணலாம். Thank you Mataji. Hare Krishna. So very clearly என்ன சொல்றாங்கன்னா, இப்போ எல்லாரும் வந்து deity worship. இப்பதான் சொன்ன Hare Krishna Mahamantra first step. Next வந்து நம்ம deity worship பண்ணுவோம். Hare Krishna Mahamantra நாம சங்கீர்த்தன். அதுக்கப்புறம் பஞ்சராத்திரிகா விதி படி நம்ம வந்து deity worship பண்றோம் இல்லையா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து ராதா கிருஷ்ணா வந்து ரொம்ப the procedure and process வந்து ரொம்ப கீன் பெர்ஃபெக்ட்டா இருக்கும். சாண்டிங் அப்ப நான் சொல்லியிருக்கேன் நம்ம 10 offenses அவாய்ட் பண்ணணும். அதுக்கோசரம் தான் நம்ம வந்து பஞ்சதத்துவ மந்திரம் ஃபர்ஸ்ட் சொல்றோம். ஒருவேளை அஃபென்ஸ் இருந்தா அதை மன்னிக்க சொல்லி. இப்போ லார்ட் கிருஷ்ணா அதாவது சைத்தன்யா நித்யானந்தாவை கும்பிட்டோம்னா எந்த மிஸ்டேக் இருந்தாலும் அவங்க என்ன சொல்றது வெரி கருணையானவங்க, ரைட்? அதனால வந்து ப்ராப்ளம் இல்லை. பட் டெய்டி வர்ஷிப்ல வந்து பார்த்தோம்னா கிருஷ்ணா ராதா அப்போ வந்து அபராதஸ் ஆர் லிட்டில் ஹையர். அதனால வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சைத்தன்யா நித்யானந்தா வர்ஷிப் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ராதா கிருஷ்ணா டெய்டி வீட்டுல இன்ஸ்டால் பண்ணுவாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க இல்லையே மத்தாஜி ஆல்ரெடி ராதா கிருஷ்ணா டெய்டி இருக்குமே, இது நார்மலா என்என்டி பிரபு கேட்கிற கேள்வி. பிரபு சொல்லுவாரு வச்சிருந்தா எடுத்தா போட முடியும், வச்சிருந்தா இருக்கணும். அப்போ வந்து ஸ்டில் யூ கேன் டூ கௌரங்கா ஆர்த்தி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ராதாகிருஷ்ணா ஆர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ பேசிக்லி என்னன்னா யூ வில் ஃபர்ஸ்ட் டேக் ஷெல்டர் ஆஃப் கௌரங்கா அண்ட் தென் யூ கேன் ரீச் த ராதாகிருஷ்ணா அப்படின்னு சொல்றாங்க.
இது வந்து நரோத்தமா தாஸ் பாடியிருக்கிறது என்னன்னா, கௌரங்கா பலிதே ஹபே புலக ஷரீரா ஹரி ஹரி பலிதா நாயனே பாபே நீரா ஆர கபே நிதாய் சந்தேர கருணா ஹாய்பே சம்சார வாசனா மோரா ஹாபே லா காபே துச்ச ஹாபே விஷயா சாதியா காபே சுத்த ஹபே மனா காபே ஹாமே ஹேரி Heraba Shri Vrindavana. How much is there, Prabhu? Is a very big parana. ரெண்டு பேர் ஸ்ப்ளிட் பண்ணலாம், வேற யாராவது படிக்கலாம். நிறைய இருக்கு இல்லையா? புஷ்பா, சாரி, புஷ்பா மாதாஜி டேக் ஓவர். நோ, 2 more paragraphs. புஷ்பா மாதாஜி எங்க? paragraph மாதாஜி இந்த பிகினிங்ல இருந்து படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. One should Hare Krishna மாதாஜி. சொல்லுங்க. One should first take shelter of Gaura Nityananda in order to reach ultimately Radha Krishna. Srila Narottama Dasa Tagora sings in this connection. Gauranga Palite Habe Pulaka Sarire Hari Hari Balite Nayana Babe Nira Araka Benite Sandera Karuna Hebe Samsara Vasana Mora Kabe Nucha Habe Vishaya Sadiya Kabe Sudar Habe Mana Habe Kama Karabe Sri Vrindavana. Hare Krishna. In the beginning, one should very regularly chant Sri Gaura Sundara's holy name and then chant the holy name of Lord Nityananda. Thus, one's heart will be cleansed of the impure desires for material enjoyment. Then one can approach Vrindavana Dhamma to worship Lord Krishna. Unless one is favored by Lord Chaitanya and Nityananda, there is no need to go to Vrindavana, for unless one's mind is purified, he cannot see Vrindavana even if he goes there. Actually, going to Vrindavana involves taking shelter of the 6 Goswamis by reading the Bhakitara Sambrita, Sindhu, Vidaka, Madhava, Lalita Madhava, and the other books that they have given. In this way, one can understand the transcendental loving affairs between Radha and Krishna. Kabehama Bajabase Yugala Pirti. The conjugal love between Radha and Krishna is not an ordinary human affair. It is fully transcendental. In order to understand Radha and Krishna, worship them and engage in their loving service, one must be guided by Sri Chaitanya Mahaprabhu, Nityananda Prabhu, and the 6 Goswamis, Lord Chaitanya's direct disciples. For an ordinary man, worship of Sri Chaitanya and Nityananda Prabhu or the Panchatattva is easier than worship of Radha Krishna. Unless one is very fortunate, he should not be induced to worship Radha Krishna directly. A neophyte student who is not sufficiently educated or enlightened should not indulge in the worship of Sri Radha and Krishna or the chanting of the Hare Krishna mantra. Even if he does so, he cannot get the desired result. One should therefore chant the names of Nitai Gaura and worship them without false prestige. Since everyone within the material world is more or less influenced by sinful activities, in the beginning it is essential that one take to the worship of Guru Gauranga and ask their favor. For thus, despite all these disqualifications, one will very soon become qualified to worship the Radha Krishna Vigraha. It should be noted in this connection that the holy names of Lord Krishna and Gaura Sundara are both identical with the Supreme Personality of Godhead. Therefore, one should not consider one name to be more potent than the other. Considering the position of the people of this age, however, the chanting of Sri Chaitanya Mahaprabhu's name is more essential than the chanting of the Hare Krishna Mahamantra, because
Sri Chaitanya Mahaprabhu is the most magnanimous incarnation and his mercy is very easily achieved. Therefore, one must first take shelter of Sri Chaitanya Mahaprabhu by chanting Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Sri Vasadi Gaura Bhakta Vrinda. By serving Gaura Nityananda, Guru Gaura Nityananda, one is freed from the entanglements of material existence and thus become qualified to worship the Radha Krishna deity. Hare Krishna. Hare Krishna. Thank you so much. Thank you, Mataji. Yeah, so very clearly என்ன சொல்லியிருக்காங்கன்னா டெய்டி வர்ஷிப்க்கு பஞ்சதத்துவம் அது வந்து ஏதாவது மிஸ் ஆனா கூட நம்ம சைத்தன்யா டெய்டி நித்யானந்தா கௌர நித்யாய் கும்பிட்டு பண்ணோம்னா நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது. இட் வில் பிகம் நல்லிஃபைட் அப்படின்னு. அதனாலதான் ஹரே கிருஷ்ணா மாமந்திரா முன்னாடி கூட பஞ்சதத்துவ மந்திரம் நம்ம சொல்றது. ஸோ இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நிறைய பேர் வந்து கிரிட்டிசைஸ் கூட பண்ணுவாங்க, ஏன் ஹரே கிருஷ்ணா சொல்லணும், ஃபர்ஸ்டே ஹரே ராமா சொல்லலாம்னு. ஹரே ராமான்னு சொல்லி இவர் பிரம்மா வந்து நாரதருக்கு சொன்னாரு. பல்ராமன் பிரம்மா இஸ் இனிஷியேட்டட், நாரதரும் இனிஷியேட்டட். நம்ம யாருமே இனிஷியேஷன் எடுக்கல. சோ அதனால சைத்தன்யா மகாபிரபு என்ன சொன்னாருன்னா, நான் இனிஷியேட்டட் டிவோட்டிஸ் கூட ஹரே கிருஷ்ணா சொல்லலாம்னு. அண்ட் சேஃப் சைடுக்கு பஞ்சதத்துவ மந்திரா சொன்னா எந்த அஃபென்ஸா இருந்தாலும் என்ன விதமான நாம அபராதர்கள் இருந்தாலும் இட் வில் கெட் வைட் ஆஃப். சோ அதே மாதிரி ராதாகிருஷ்ணா விக்கிரக சேவை செய்யறதுக்கு முன்னாடி பஞ்சதத்துவ விக்கிரக செஞ்சோம்னா எனி அஃபென்சஸ் டு ராதாகிருஷ்ணா பூஜை வந்து will be taken care. மாதாஜி இப்ப நம்ம வீட்டுல பூஜை பண்ணும் போது கூட முதல்ல இது சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை பண்ணலாமா மாதாஜி? பஞ்சதத்துவா பண்றது இல்ல மாதாஜி, ஆர்த்தி எடுப்போம் இல்ல. பஞ்சதத்துவா மந்திரம்னா நம்ம வந்து ஆர்த்தி தானே காட்டுறோம். நம்ம வந்து அந்த ஊதுவத்தி அகர்வத்தி தூபம் அதெல்லாம் பண்றச்சே நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணர் அதையே சொல்லலாமா மாதாஜி? கிருஷ்ணருக்கு காட்டுறதுக்கு முன்னாடி பஞ்சதத்துவம் காட்டிட்டு தான் நம்ம கிருஷ்ணர் ராதாகிருஷ்ணா காட்டுவோம். தூபம் தீபம் நெய்வேத்தியம் எல்லாமே எது பண்ணாலும். நான் சொல்றது என்னன்னா, நெய்வேத்தியம் இந்த தப்பு நம்ம செய்யக்கூடிய அந்த இது வந்து தவறுகள் இல்லாம இருக்கிறதுக்கு அதை சொல்லிட்டு நம்ம பூஜை இல்லாம இல்ல மாதாஜி, நம்ம தப்பு பண்றது தப்பாதான் இருக்கும். பட் தப்புதான். அதுல இருந்து நம்ம கியூர் ஆறதுக்கு இது பண்ணலாமான்னு கேக்குறேன் நான். தெரியும் தூபம் தீபம் நெய்வேத்தியம் எல்லாம் அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்றச்சே நீங்க ஃபர்ஸ்ட் பஞ்சதத்துவத்துக்கு காட்டிட்டு கிருஷ்ணருக்கு காட்டணும்னு சொல்றேன். இந்த 5 பேருக்கு காட்டிட்டு அப்புறம் அந்த இதுக்கு டெய்டிக்கு காட்டிட்டு அது இப்ப இல்ல என்ன பண்றது மாதாஜி? உங்ககிட்ட இல்லையா மாதாஜி பஞ்சதத்துவ? அந்த பிக்சர் இல்ல, இந்த 5 பேரு இல்லன்னு சொல்றாங்க. இல்ல மாதாஜி, எங்க ராதா கிருஷ்ணர் ராதே கிருஷ்ணர் தான் கிருஷ்ணர் தான் இருக்கா, கிருஷ்ணர் இருக்காரு. பஞ்சதத்துவ மந்திரா பஞ்சதத்துவ பிக்சர் எவ்வளவு மாதாஜி? ஒரு சின்ன பிக்சர் போட்டோ வீட்டுல இப்பதான் இதோட மதிப்பு தெரியுது மாதாஜி. இப்ப இத்தனை நாள் மாதாஜி அதான் நான் சொல்றேன். இது ஃபர்ஸ்ட் வந்து மெயினா வந்து டிடி வர்ஷிப் நம்ம சொல்றது வந்து நம்ம விக்கிரகங்கள் வச்சு கும்பிடுறது இல்ல. நீங்க வச்சிருக்கீங்களா எனக்கு தெரியாது. கிருஷ்ணர் விக்கிரகம் இருக்கு மாதாஜி எனக்கு. சோ நீங்க வந்து பஞ்சதத்துவ வாங்கி வச்சுக்கலாம் நீங்க மாதாஜி. ஒன்னும் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே பிக்சர் என்ன மாதாஜி, பிக்சர் போட்டோ நான் கூட சின்னதா வச்சிருக்கேன். எனக்கு கிருஷ்ணர் தான் பெருசா இருக்கு. பஞ்சதத்துவா இந்த சைஸ் தான் வச்சிருக்கேன் நான். ஒரு பிக்சரை வச்சுக்கலாம், ஒரு படத்தை வச்சு பண்ணலாம். ஆமாமா மாதாஜி, இப்ப இல்லைன்னா மானசீகமா சொல்லி பண்ணலாம். நம்ம மானசீகமா பண்ற லெவலுக்கு நம்ம புனிதமான ஆளுங்கள் இன்னும் இல்ல. சோ அதுவும் நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா போனா வாங்கிட்டு வர்றேன் மாதாஜி. சோ எங்க பக்கத்துல ISKCON எடுக்கலாம், இல்ல நீங்க பிரிண்டர்ல பிரிண்ட் எடுக்கலாம். எனக்கு சேலம் தான் போகணும் மாதாஜி, நான் தனியா போக மாட்டேன். இப்ப நெக்ஸ்ட் மந்த் இதுக்கு போறேன், துவாரகா போறேன். அங்க வாங்கிக்கலாம் நீங்க. ஓகே. அண்ட் ரெண்டாவது வந்து என்னன்னா, எதுக்கு சொல்றேன்னா புஷ்ப மாதாஜி, மானச பூஜை வந்து எக்ஸெப்ஷனலா பண்றது. மானச பூஜை வந்து சிவனுக்கெல்லாம் அப்படிதான் மாதாஜி. மானச பூஜைன்னு ஒரு பாட்டு இருக்கு, அதையே பாடிட்டு எல்லாம் மானசீகமா பண்ணிடுவோம். ரெகுலரா பண்றதுக்கு இல்ல. இப்போ நம்ம பஞ்சராத்திரிக்கு ஒண்ணுமே முடியலன்னா கிருஷ்ணர் தான் வச்சிருக்கேன் மாதாஜி. பட் மறுபடியும் அதே தான் சொல்றேன். தேவர்களும் சரி, மோகன்தாஸ் பிரபு நெக்ஸ்ட் பேஜ், தேவர்களும் சரி தேவி காட்ஸும் சரி எது கும்பிடுறதா இருந்தாலும் அதெல்லாம் எடுத்து போடணும்னு நிறைய பேர் ப்ரீச் பண்ணுவாங்க. அது தேவையே இல்லை. நம்ம வச்சுட்டு நம்ம கிருஷ்ணர் போட்டோ கொஞ்சம் எலிவேஷன்ல வைக்கணும், அவ்வளவுதான். தவிர யாருமே இதுவும் பெரிய வைஷ்ணவ அபராதரா, ஏன்னா அவங்களும் வைஷ்ணவாக்கள் ரைட். அதனால அவங்கள வந்து ஆராதனானாம் சர்வேசாம் விஷ்ணோர் ஆராதனம் பராம் தஸ்மாத் பரதரம் தேவி சதயானாம் சமர்ச்சனம் ததயானாம் சமர்ச்சனம். யாரு? சிவாவோட பாட்டு. அவர் சொல்றார் ஆராதரானாம் சர்வேஷாம், இருக்கிறதுலயே பெருசு விஷ்ணு, அதை விட பெருசு விஷ்ணுவோட டிவோட்டிஸ்னு. சோ எல்லாருமே கணேஷா, ஸ்கந்தா, முருகா,
நம்ம எல்லாருமே வந்து விஷ்ணுவோட டிவோட்டிஸ் தான். சோ அவங்களையும் நம்ம ஒழுங்கா பாத்துக்கணும் அப்படின்றத நம்ம அந்த பஞ்சதத்துவா இதுங்கிறது அந்த 5 பேரையும் வச்சு ஒரு பிக்சர் இருக்கும், அவ்வளவுதானே மாத்தாஜி? அவ்வளவுதான். இங்க வந்து அது இருக்குமா நீங்க ஏன்னா தஞ்சாவூர் தான் ஆர்ட் பிளேட்டுக்கு ஃபேமஸ். டிசைனா கிருஷ்ணர் இது பண்ணிருப்பாங்க. ஆமா மாதாஜி, எந்த இஸ்கான்ல வேணா கிடைக்கும் மாதாஜி பஞ்சதத்துவம். இஸ்கான்ல கிடைக்கும். போகணும், இஸ்கான் போகணும் மாதாஜி. நான் சேலம் போகணும், இங்க பக்கம் ஈரோட்ல இருக்கா என்னன்னு தெரியல. சேலம் தான் போவேன் மாதாஜி. இப்ப நான் தனியா எங்க போறது? ஆமாமா, நீங்க எப்ப போறீங்களோ வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் ப்ராசஸ் கோசம் நான் எக்ஸ்பிளைன் போறேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அது வந்து அதோட சேர்த்து நம்ம ராதாகிருஷ்ணர், சிங்களா கிருஷ்ணர் மட்டும் இதெல்லாம் அதுக்கப்புறம் நம்ம வொர்ஷிப் பண்ணணும். அதுக்கப்புறம் இல்ல மாதாஜி, நம்ம ஒரே டைம் தான் பண்ண போறோம். பட் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் பண்ணுவோம். அதான் நெக்ஸ்ட் அவங்களுக்கு. சோ அந்த மாதிரி, சோ அந்த கான்செப்ட்னால மெயின்லி இது வந்து பிக்சர் கூட ஆக்சுவலா இல்ல, போட்டோ பிக்சர்ஸ்ல எல்லாம் இல்ல. இது மெயினா வந்து டேட்டி வர்ஷிப் சொல்லுவாங்க. அதாவது விக்கிரக டேட்டி தான் வாங்கிட்டு வரணும் மத்த, இங்க எல்லாம் கிடைக்காது மத்த. இல்ல டேட்டி வைக்கணும் நான் சொல்லல, பெங்களூர்ல இருக்கும். இருங்க நான் சொன்னது வந்து டேட்டி வர்ஷிப் ஃபாலோ பண்றச்சே. இப்போ நாம எல்லாம் முக்கால்வாசி பேர் டேட்டி ஃபாலோ பண்றது இல்ல, we are following pictures. டேட்டி வச்சிருக்கிற டேட்டினா விக்கிரகம், அந்த என்ன சொல்லுங்க கிளாஸ் விக்கிரகம் வைக்கிறாங்க. அந்த விக்கிரக பூஜை பண்றவங்க ஃபர்ஸ்ட் நிதாய் சைத்தன்யா பிரபு வச்சுதான் பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் ராதாகிருஷ்ணா கொண்டு வருவாங்க அந்த அவங்க வீட்டுக்கே. ஆல்ரெடி இருக்குன்னா அதை எடுத்து போடணும்னு சொல்லல. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் இந்த டேட்டி கொஞ்ச நாள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ராதாகிருஷ்ணாவே வாங்குவாங்க அப்படின்னு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்வதந்திர ஈஸ்வர பிரபு அத்யந்த உத்தாரா தான்றே நா பஜிலே காபு நஹாய நிஸ்தாரா. ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்க சாண்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி வாழ்க வளமுடன். ஸ்வதந்திர ஈஸ்வர பிரபு அத்யந்த உதார தாரேனா பஜிலே கபுநாய நிஸ்தார. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு சுதந்திரமானவர். அவர் மிகவும் தாராள மனம் கொண்டவர். அவரை வழிபடாவிடில் ஒருவனால் ஒருபோதும் முக்தி அடைய முடியாது. பொருளரை ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவை வழிபடுவதற்காக ஒருவன் ராதாகிருஷ்ணரின் வழிபாட்டினை கைவிடக்கூடாது என்று இங்கே ஸ்ரீ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் குறிப்பிடுகிறார். ராதாகிருஷ்ணரை அல்லது ஸ்ரீ சைதன்யரை தனியாக வழிபடுவதால் ஒருவன் முன்னேற்றமடைய முடியாது. ஆச்சாரியர்களான 6 கோசாமிகள் ஸ்ரீ சைதன்யருக்கு மிகவும் பிரியமானவர்கள் என்பதால் அவர்களின் உபதேசங்களை தாண்டி செல்வதற்கு முயலக்கூடாது. எனவே நரோத்தமதாச தாகூர் பாடுகிறார், ரூப ரகுநாத பதே ஹாயிவே ஆகுதி கபே கபே ஆம புஜபசே சுகல பிரீத்தி. ஸ்ரீல ரூப கோசாமியிலிருந்து தொடங்கி ரகுநாததாச கோசாமி வரையில் உள்ள 6 கோசாமிகளின் பணிவான மாணவனாக ஒருவன் ஆக வேண்டும். அவர்களுடைய உபதேசங்களை பின்பற்றாமல் கௌரசுந்தரரையும் ராதாகிருஷ்ணரையும் வழிபடுவதை குறித்து கற்பனை செய்வது மிக பெரிய அபராதமாகும். அதன் விளைவாக அவன் நரகத்திற்கு பாதை அமைக்கிறான். 6 கோசாமிகளின் உபதேசங்களை புறக்கணித்து ஒருவன் ராதாகிருஷ்ணரின் பெயரளவு பக்தனாக மாறினால் அவன் வெறுமையே ராதாகிருஷ்ணரின் உண்மையான பக்தர்களை நிந்திக்கின்றான். அனுமானத்தின் விளைவாக அவன் கௌரசுந்தரை சாதாரண பக்தனாக கருதுகிறான். இதனால் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ராதாகிருஷ்ணரின் சேவையில் அவனால் முன்னேற்றம் அடைய முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. ராதா கிருஷ்ணரா இல்லாட்டி வெறும் கிருஷ்ணர் அந்த கோவோட பக்கத்துல இருக்கிற மாதிரி அப்ப அந்த மாதிரிதான் விக்கிரகம். ராதாகிருஷ்ணா வந்து நம்ம என்ன சொல்றது, மாதவ கௌரியா சம்பிரதாயத்துல ஃபாலோ பண்றது ராதாகிருஷ்ணா, ரைட்? சோ அதனால வந்து அப்படி எடுத்தீங்கன்னா ஜீவ கோஸ்வாமி வந்து பல்ராம் கிருஷ்ணர் வச்சுதான் அவர் பூஜை பண்ணாரு. சோ நீங்க வந்து ஆல்ரெடி கிருஷ்ணர் பிக்சர் இருந்துச்சு. யூஸ்வலா வந்து கிருஷ்ணர் பிக்சர் தனியா இருக்காது. யூஸ்வலா அவர் வந்து ஏதாவது இல்லைன்னா அவர் தனியா நம்ம அதனாலதான் பீகாக்கு ஃப்ளூட் எல்லாம் கூட வைப்போம். அவங்களும் வந்து டிவோட்டிஸ் மாதிரி. சோ அதனால வந்து அது ஆல்ரெடி இருக்கிறது இன்னொன்னு மாதாஜி, இப்படி ஊதற மாதிரி இருக்க கூடாதுன்னு சொல்றாங்களே மாதாஜி, அது ரைட்டா? இல்ல மாதாஜி, அதெல்லாம் நிறைய பேர் சொல்லிருக்காங்க தனியா கிருஷ்ணர் இருக்க கூடாது, அதெல்லாம் சும்மா புரளி மாதாஜி. அப்படி ஒண்ணு இல்ல மாதாஜி. எந்த படம் எடுத்தாலும் ரசம் கூட இருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா
அதான் புல்லாங்குழல் ஊதுற மாதிரிதான் கிருஷ்ணர் இருப்பாரு. புல்லாங்குழல் இல்லாம கிருஷ்ணர் இருக்கவே மாட்டாரு. அது கூடாதுன்னு சொல்றாங்க. இருக்கிற மாதிரி கட்ட விரல வாயில வச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். கட்ட விரல் வாயில இருக்கிற மாதிரி இருக்கிறது வந்து மாதாஜி, அதை இடுப்புல இருக்கிற மாதிரி இருக்கணுமா, வாய் உதடு பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்க கூடாதுன்னு. இல்ல இல்ல மாதாஜி, கிருஷ்ணரானே ஒரு செகண்ட், கிருஷ்ணரானே உதடு பக்கத்துலதான் இருக்கும். இப்போ இங்க சொரிங்கிற மாதிரி இருக்கணும்னா அவர் கூட யாராவது இருப்பாங்க. இப்ப இந்த பிக்சர் எனக்கு பாருங்க டிபில, அப்ப பலராம் கூட இருக்கிறதால அவர் கை மேல போட்டதால அங்க 2 பேரும் அங்க பெல்ட்ல சொரிங்கின மாதிரி இருக்கும். இல்லன்னா அந்த மாதிரி பிக்சர் கிடைக்காது, அது கிடைக்கவும் கூடாது. சும்மா நிறைய பேர் அந்த மாதிரி பொருளைகள் கரையிறாங்க. சாஸ்திரம் நிறைய பேர் சொல்றாங்க, பெரிய படிச்சவங்களே இப்படி எல்லாம் சொல்றாங்க. ஏன்னா ஒரு தடவை பொருளை ஆரம்பிச்சா சொல்றாங்க. மத்த சாஸ்திரத்துல வந்து பூனை கருப்பா இருந்தா நம்ம கிராஸ் பண்ணக்கூடாது ரோடுன்னு போட்டிருக்கு. இல்ல நான் பிரசங்கிகளாமே அப்படி சொல்றாங்க. அந்த மாதிரி ஒண்ணு இல்லவே இல்ல, ரைட்? சோ கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒண்ணு போடவே இல்ல. சோ இன்ஃபேக்ட் நான் ஒரு கிளாஸ் எடுத்தேன் ஒரு 1 year பேக். ஒரு மாதாஜியோட பிரபு அவர் வந்து எனக்கு போன் பண்ணாரு. இந்த மாதிரி நான் வந்து வீட்டுல வந்து நான் பொண்ணு வீட்டுல இருக்கச்சே நாய் ஒண்ணு இருக்கு, அந்த நாய் என்னை தொடாம நான் பாத்துப்பேன், தேவையே இல்லை. சி ரெண்டாவது அந்த நாய்க்கு வந்து வெஜிடேரியன் ஃபுட் தான் போடுவோன்னு. சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாய்க்கு நீங்க யாரு வெஜிடேரியன் போடுறதுக்கு? ஏன்னா நாய் வந்து நான்வெஜ் சாப்பிடுறது, அதை கொண்டு வந்து வெஜிடேரியன் ஏன் போடணும்? சி என் பூனை வேற, அதுக்கு முட்டை வச்சா கூட சாப்பிடாது, அதுக்கு அதோட இஷ்டம். ஆனா நானா போய் அதை பட்டி போடுறது என்னோட பாவமாகும். ஏன்னா பூத யக்னா ஒண்ணு இருக்கு. பூத யக்னான்றது வந்து என்னன்னா 5 யக்னங்கள் பண்ணணும். யக்னங்கள்னா நம்ம 5 பேர் கடன் பட்டி இருக்கணும். அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து குரு, அதாவது குரு யக்னா, நெக்ஸ்ட் பூத யக்னா, தேவ யக்னா, மானுஷ யக்னா and பித்ரு யக்னா. சோ இந்த 5 வந்து கம்பல்சரியா பண்ண வேண்டியது இருக்கும். அதுல வந்து நம்ம வீட்டுல ஒண்ணு வச்சுட்டு அதுக்கு இது எப்படி இருக்குன்னா, நான் பசுவை கொண்டாந்து வச்சுட்டு அதுக்கு சிக்கன் கொடுத்தேன் அது சாப்பிடலன்ற மாதிரிதான். நாயை வீட்டுல கொண்டாந்து வச்சுட்டு அதுக்கு நான் சாப்பாடே போட மாட்டேன், வெறும் பால் பண்ணுவேன்னா அதுக்கும் ஆகாதுதான். எது அதனாலதான் வீட்டுல வளர்க்க வேணாம் அப்படின்றாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து இட்ஸ் ட்ரெயின்டு நான்வெஜ் அனிமல்ஸ். அது வீட்டுல வச்சிருந்தா அது கொடுக்கணும். அதுவா சாப்பிடலன்னா அது வேற விஷயம். அதுக்கப்புறம் வந்து இல்ல மாதாஜி அது எப்படி சொல்வீங்க, எல்லா மனசுலும் இருக்கிறது ஒரே பரமாத்மா அப்படின்னு அவர் ஆர்கியூ பண்ணாரு. நானா சொன்னேன்? யாராவது ஆர்கியூ பண்ணனா சில விஷயங்கள் கிருஷ்ணர்கிட்ட ஆர்கியூ பண்ணோம். பல்ராம் சொல்றாரு நான் தான் எல்லா மனசுக்குள்ளயும் இருக்கேன், புழுலயும் இருக்கேன், பாத்ரூம்ல இருக்கிற புழுல கூட நான் தான் இருக்கேன்றச்சே நீங்க எப்படி சொல்ல முடியும்? நாய்க்குள்ள இருக்கிறதும் என் மனசுக்குள்ள இருக்கிறதும் இதுவே ஈகோ. புரியுதுங்களா? அப்ப என்ன, நம்ம மனசுல நாயை தூக்கிட்டு வந்து டைனிங் டேபிள் உட்கார வச்சு சாப்பாடு போடுன்னு சொல்லல. ஆனா உங்க மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவும் நாய் மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவும் ஒண்ணுன்றதே உங்களால ஒத்துக்க முடியலன்னா அப்போ எந்த லெவலுக்கு நம்ம மோசமா இருக்கோம் அப்படின்னு திங்க் பண்ணுங்க. புரியுதுங்களா? இப்ப நம்ம கூட ஈக்குவலா எல்லாரும் ட்ரீட் பண்ண மாட்டோம். ஆனா அது கூட ஒத்துக்க முடியலன்னா அப்போ நம்ம என்னதான் பண்ண முடியும், ரைட்? சோ அதனால எதுக்கு சொல்றேன்னா, நீங்க சொன்ன கான்டெக்ட்ல ஐ அம் ஜஸ்ட் பிரிங்கிங் இட். சரி, இப்போ ராதாகிருஷ்ணாவை இல்ல சைத்தன்யாவை வந்து தனியா நம்ம கும்பிடுறது அட்வான்ஸ்மெண்ட் பிகம் ஸ்லோ. அதனால 6 கோஸ்வாமி ஸ்லோவா அந்த வழிபாடு சொல்லிட்டு இருக்காங்க. சோ ராதாகிருஷ்ணா டேட்டியோட சைத்தன்யா டேட்டி, சைத்தன்யா நிதாய், அதோட வந்து கோஸ்வாமிகளோட டேட்டியும் வைக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்து விக்கிரக வழிபாடு. நான் உங்களுக்கு கிளாஸ் ஒரு நாள் எடுத்தேன், அதுக்கு அப்ளிகபிள். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓரே மூடலோகாசுனா சைத்தன்ய மங்களா சைத்தன்ய மகிமா யாத்தே ஜானி பேஷாக்கலா. நான் படிக்கட்டுமா? படிங்க. 1 minute. கீழே இருந்து கீழே வைங்க, மேல விடுச்சு. ஓரே மூதா லோகா சுன சைத்தன்ய மங்களா சைத்தன்ய மன மகிமா யதே ஜன்பே சுகலா. Translation. Oh fools, just read Sri Chaitanya Mangala. By reading this book, you can understand all the glories of Sri Chaitanya Mahaprabhu. Purport. Sri Vrindavana Dasa Thakura's Sri Chaitanya Mangala was originally entitled Sri Chaitanya Mangala. But when Srila Lokana Dasa Thakura later wrote another book named Sri Chaitanya Mangala, Sri Vrindavana Dasa Thakura changed the name of his own book, which is now therefore known as Sri Chaitanya Bhagavata. The life of Sri Chaitanya Mahaprabhu is very elaborately described in the Chaitanya Bhagavata, and Krishna Dasa Kabirasa Goswami has already informed us that in his Sri Chaitanya Charitamrita,
He has described whatever Vrindavana Dasa Thakura has not mentioned. This acceptance of Sri Chaitanya Bhagavata by Krishna Kaviraja Goswami indicates his acceptance of the disciplic succession. A writer of transcendental literature never tries to surpass the previous acharyas. Hare Krishna. Thank you so much, Mataji. It shows about how united they are. நம்ம படிச்சிட்டு இருக்கிற புக் என்ன? சைத்தன்ய சரிதாமிருதம். எழுதினவர் யார்? பார்த்து கிருஷ்ணதாச கவிராஜா. ரைட். சோ அவர் எழுதினதுக்கு முன்னாடி விருந்தாவன் தாஸ் வந்து எழுதினது சைத்தன்யா பாகவத் அப்படின்னு. விருந்தாவன் தாசான்றது வியாசர். வியாசர் தான் விருந்தாவன் தாசா. அவரோட ஒரிஜினலா அந்த பேர் என்ன வச்சாருன்னா சைத்தன்யா மங்களா அப்படின்னு தான் வச்சாரு. ஸோ ஃபர்ஸ்ட் எழுதினது விருந்தாவன் தாசா, சைத்தன்யா மங்கள் வச்சாரு. அதுக்கப்புறம் லோச்சனா தாசா அவர் சைத்தன்யா மங்களான்னு பேர் வச்ச உடனே விருந்தாவன் தாஸ் அவ்வளோ சட்டில் மாத்திட்டாரு. இப்ப மாறினா நான் ஆல்ரெடி பேர் வச்சிருக்கேன், ஐ வில் கோ அண்ட் ரீநேம், நீ எப்படி எதுல இன்டர்ஃபியர் பண்ண முடியும், நான் என்ன ரைட்ஸ் கிளைம் பண்ணுவேன், அப்படி எல்லாம் சண்டை ஆகும். இதுதான் எவ்வளவு சிம்பிளா பண்ணிருக்காங்க பாருங்க. எல்லாரோட மோட்டிவ் குட்ன்றதால விருந்தாவன் தாஸ் அவரோட பேரை சைத்தன்யா மங்கல்ல இருந்து சைத்தன்யா பாகவதா மாத்திட்டார். அதுக்கப்புறம் இவர் எழுதினார் இல்லையா கிருஷ்ணதாஸ் கவிராஜா, அவர் ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு, அட் எனி காஸ்ட் என்னோட மோட்டிவ் என்னன்னா நான் இவங்க ரெண்டு பேரையும் காம்பீட் பண்ண மாட்டேன், காம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன். சோ சைத்தன்யா மங்கல்ல இருக்கிற பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் வில் பி டிஃப்ரெண்ட். இதுல ரொம்ப அப்ரிவேட்டடா இருக்கும் அண்ட் ரொம்ப டீடைலா இருக்கிறது அங்க எது டீடைலா இல்லையோ அதுதான் இங்க எழுதியிருக்காரு. சோ அதனாலதான் சைத்தன்யா சரிதாமிருதத்தோட நான் சைத்தன்யா பாகவத் படிச்சது எதுக்கு ரீசன்னா, நான் உங்களுக்கு நீங்க நிறைய தடவை கேட்டீங்க எங்க மாதாஜி இங்க இல்லையே ஸ்டோரி எங்கன்னா சைத்தன்யா பாகவதம் தனியா சைத்தன்ய சரிதாமிருதம் தனியா மாதாஜி? ஆமா வேற வேற புக் தனி வேற புக் இருக்கா? சைத்தன்யா பாகவத்ன்றது வேற. நான் ஆல்ரெடி ஆதிலீலை மத்திய லீலை முடிச்சிட்டேன். அந்திய லீலை படிக்கிறதுதான் ஷாக் அடிச்சு அதை அப்படியே கொஞ்சம் நிறுத்திருக்கேன், ஏன்னா ரொம்ப நேரம் படிக்க முடியலன்னு. நம்ம அந்திய லீலை வரத்துக்குள்ள அது முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன், ஹோப்ஃபுல்லி கிருஷ்ணா வில்லிங். சோ பட் இப்போ என்னன்னா நான் நித்யானந்தா ஸ்டோரி எல்லாம் டீடைலா சில சொல்றது இங்க இருக்காது, அங்க இருந்து வரும். நம்ம சதாச்சார்ல கூட பாத்தீங்கன்னா கதைகள் ரெண்டும் மிக்ஸ் ஆகும். சரிதாமிருதால சில கதைகள், பாகவத்ல சில கதைகள். சோ அந்த மாதிரி மிக்ஸ் ஆகும் ஃபர்ஸ்ட் லைன். சோ அதுவும் ஒரு புக். நம்ம ஸ்ரீமத் பாகவதம் மாதிரி ஒரு புக் இல்ல, இது 3 authors எழுதின புக். ஹரே கிருஷ்ணா. இதோட நிறுத்திக்கலாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பாட்டு பாடி. சோ ஒரு ஸ்லோகம் எடுக்கலாம். தெரியுதா ஸ்கிரீன்? தெரியல. ஓகே. காயே மானே காயே ந மானே சபா தன்ற தாசா ஏன மானே தாரஹாயே செய் பாபநாஷா. என்ன அர்த்தம்னா காயே மானே ஒத்துக்கிட்டாலும், காயே நா மானே ஒத்துக்கலனாலும், சபா தன்ற தாசா, சபானா எல்லாருமே, தான்றனா அவரோட, தாசானா வேலைக்காரன். யார பத்தி சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் லைன் புரியுதுங்களா? சைத்தன்யா பத்தி. கரெக்ட். தேங்க்யூ சோ மச். காயே மானே காயே நாமானே சபா தான்ற தாசா, ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் எல்லாரும் அவரோட வேலைக்காரன். சரி, அப்ப ஒத்துக்கலாதவங்க ஏனமானே, அதாவது ஒத்துக்காதவன் தாராஹாயே அவரை சேய் பாப்பா நாஷா, அவர் பாவப்பட்ட அவங்கள் ரைட் நாசனம் ஆயிடுவாங்க அப்படின்றத சொல்றாங்க. சோ இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் லைன் பண்ணலாம். கேஹமானே கேஹனமானே சபா தான்ற தாசா கேஹமானே கேஹனமானே சபா தான்ற தாசா கேஹமானே கேஹனமானே சபா தான்ற தாசா கேஹமானே கேஹமானே கேஹனமானே கேஹமானே கேஹனமானே சபா தான்ற தாசா கேஹமானே கேஹனமானே சபா தான்ற தாசா ஏனமானே தாராஹாயே செய் பாபநாஷா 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 ஹரே கிருஷ்ணா. இப்போ இதை யாராவது தனியா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா.
केहे माने केहे न माने सब तंत्र दासा ये न द माने तारा हय से पापनासा. Hare Krishna. Keha mane keha na mane sabatan radasa yena mane darahaya se pavenasa. Hare Krishna. Hare Krishna. Prabhu, யாராவது? Hare Krishna. Keha mane keha na mane sabatara dasa ye na mane darahaya sei papa nase nasa. Hare Krishna Mataji. Hare Krishna. வேற யாராவது பாடணுமா? केहे न माने साबतानि दासा ये न माने तारा हया से पाबनासा. हरे कृष्ण. Hare Krishna, very nice. எங்க விஜயகுமாரி மாதாஜி சைலண்டா இருக்காங்க. தேவதி மாதாஜி ஸ்டார்ட். हरे कृष्णा. Hare Krishna. केहे न माने सावतंत्र दासा ये न माने तारा हया से पापनासा. हरे कृष्णा. Hare Krishna माताजी. Thank you. I really love the way you tell Hare Krishna. हरे कृष्णा माताजी. Yes. केह माने सावतंत्र दासा केन माया दारा हया से पापनासा. हरे कृष्ण माताजी. केहन माने सावतंत्र दासा केन माने तारा हया से पापनासा. हरे कृष्ण. Hare Krishna. Hare Krishna. ஆயிடுச்சா? ஸ்டாப் பண்ணலாமா? Hare Krishna. Thank you so much. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்லன்னா எண்ட் பண்ணிட்டு ஓடி. சந்தேகங்கள்னாக்கா கிருஷ்ணா ராதாவை டேட்டியா கும்பிடுற போது அவங்களுக்கு முன்னாடி இவங்கள 2 பேரையும் கும்பிடணும். ஃபர்ஸ்ட் வந்து ப்ராசஸ் படி பாத்தீங்கன்னா நம்ம வந்து பிக்சர் தான் அட்வைஸ் பண்ணுவாங்க, போட்டோஸ் தான். டிடின்றது வந்து நம்ம விக்ரம் வந்து வீட்ல ஜெனரலா பூஜை ரூம்ல விக்கிரகம் வைக்கிறது இல்ல. பூஜைல மாதாஜி கட்ட விரலுக்குள்ள இருக்கணும் மாதாஜி. விக்கிரகங்கள் வந்து வைக்கிறச்சா அதோட ப்ராசஸ் வெரி டீடைல். ஏன்னா அத வந்து கோயில்ல எப்படி பண்றாங்களோ அதே மாதிரி பண்ணணும், ரைட்? அதனால வந்து நம்மள சின்ன குஷ்டி கிருஷ்ணர் மட்டும் தானே வச்சுட்டு இருக்கோம். நம்மளாம் இல்ல, நீங்க வச்சுக்கலாம், ஒருத்தர் வேற வேற வச்சிருப்பாங்க. அது வழி வழியா வந்தது மாதாஜி. அதனால வழி வழியா வந்ததெல்லாம் நம்ம எதுவுமே எடுத்து போட மாட்டோம், வச்சுப்போம். பட் ஃபர்ஸ்ட் கொண்டு வரச்சே வந்து நிதாய் அதுதான் ஆல்ரெடி இருக்கு. என்ன பண்ணணும்னா ஆல்ரெடி இருந்துச்சுன்னா இப்ப நம்ம இஸ்கான்ல போய் ஒரு பிக்சர் வாங்கி வச்சுக்கலாம். அதுதான் every time when we are giving some gift and all, when we are paying, they are sending us a gift and prasadam with only Radha Krishna only. I am having plenty of Radha Krishna photos. மாதாஜி விவி இல்ல யூன்னு சொல்லுங்க. ஏன்னா விவின்றது யார சொல்றீங்க? இப்போ மத்தவங்க gift கொடுக்கிறது வந்து இல்ல அது சொல்ல பிராஸ் வந்து நிறைய பேர் கிஃப்டா எனக்கு தெரிஞ்சு கொடுக்கறதே இல்லை. ஏன்னா இட்ஸ் எக்ஸ்பென்சிவ். கொடுத்தா வந்து பொம்மை தான் கொடுப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. பிராஸ் இல்ல, ஒரு போட்டோஸ் தான் அனுப்புறாங்க. ராதா கிருஷ்ண நிறையவே அனுப்புறாங்க. அதான் சொல்றேன், எதெல்லாம் இருக்கோ கூட நீங்க ஒரு சின்ன அதுக்குன்னு 10 போட்டோ இருந்துச்சுன்னா 10 சைத்தன்ய பஞ்சதத்வா சொல்ல ஒரே ஒரு பஞ்சதத்வா பூஜை ரூம்ல வச்சுக்கலாம். அது இல்ல, அது இஸ்கான்ல இது குடுக்குறாங்களே தவிர அதை வந்து ஸ்ப்ரே இது பண்றது இல்ல, இன்சிஸ் பண்றது இல்ல. எல்லாரும் அது எல்லாம் பேக்கேஜோட கொடுக்க மாட்டாங்க மாதிரி. கிஃப்ட் வந்து நீங்க பைசா கொடுத்து பஞ்சதத்வா வாங்கி வச்சுக்கோங்க. பெங்களூர் இஸ்கான்ல எல்லாம் இருக்கும் மாதாஜி. எல்லாத்துலயுமே இருக்கணும் மாதாஜி. இப்போ எண்ட்ல பாத்தீங்கன்னா சேலத்துல எல்லாம் மாயாப்பூர் இஸ்கான் இருக்கு, பிருந்தாவன் பல்ராம் இருக்கு, எல்லா இஸ்கான்லயும் இருக்கு. நம்ம ஸ்ரீல பிரபுஜி இல்லாம எந்த கோவிலுமே இல்ல. இல்ல மாதாஜி, பிக்சர் சொல்றேன். கோவில்ல இருக்கு பிக்சர் விக்கிறதுக்கு இல்ல. பிக்சருக்கு இருக்கு, அவங்க வச்சிருக்காங்க. இருக்கு கோவில்ல வச்சிருக்காங்க விக்கிறதுக்கு. கோவில்ல இருக்கு மாதாஜி. நான் கோவில்ல சொல்றேன். அவங்க இதுல கடையில ஷாப்ல வச்சு விக்கிறது இல்ல. ஷாப்ல வச்சு பெங்களூர்ல ஷாப்ல வேணும்னா சொல்லுங்க. அடுத்த தடவை நான் இஸ்கான் எப்ப பெங்களூர்ல எல்லாமே இருக்கும் போறச்சே நான் அனுப்புறேன். அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. சரி தேங்க் யூ மாதாஜி. ஓகே ஹரே கிருஷ்ணா. கன்சிடரேஷன் இப்பதான் கட்டிட்டு இருக்காங்க சேலம், அதனால இல்லையா
ஆமா. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்குங்களா இல்லையா? மாதாஜி ருக்மணி பேசுறேன். ஒரே ஒரு எனக்கு ஆளு கிடைச்சாங்களா மாதாஜி ஃபிளைட்ல போறதுக்கு? மோகன்தாஸ் பிரபு வரப்பல பரவாயில்ல, போகும்போது ஃபிளைட்ல போறாப்புல. அதுக்கப்புறம் யாரும் கன்ஃபார்ம் பண்ணல மாதாஜி. nobody else has confirmed yet. Otherwise நானும் இன்னும் புக் பண்ணல மாதாஜி. எப்படி நான் எங்க கிளாஸ்மேட்ஸ் கெட் டுகெதர் மதுரையில இருக்கு நாளையில இருந்து. மாதாஜி நீங்க காலை சரி பண்ணிக்கோங்க மாதாஜி ஃபர்ஸ்ட். அதனால இன்னைக்குதான் நான் வந்து அடுத்த வாரம் போலான்னு இருந்தோம் நாங்க திருப்பதி, அதை கேன்சல் பண்ணி வச்சிருக்கேன். இன்னைக்கு தான் டிக்கெட். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க.